Welcome to Shanmugam IAS Academy. This is the Hindu news analysis for the date 22nd September 2021. Let's go into the analysis. The first article for the day is India's religious mix stable since partition. Pew study. So religious composition of India's population in this partition in the stable ada irukku, especially Hindus and Muslims, because ivanga rendu perna vandu two largest communities. So Hindus and Muslims were the two largest religious groups, showing not only marked decline, avangaloda fertility rate la decline mattum agala, adu mattum illama convergence um nadandirukku apdigra mari solliranga. Idha yaar publish pandranga na Pew Research Center, or a non profit based organization in Washington DC. So the study, the details la enga irundhu eduthirukanga apdina National Family Health Survey anga irundhu da eduthirukanga. Especially three factors on the consideration la eduthirukanga for calculating the religious composition of population. Enna na factors na fertility rate eduthirukanga, migration and conversions. So idu moonayum da vandu major ah vandu eduthirukanga the fertility rate vandu calculate pandradhukku. So with regard to fertility rate mattum eduthu paatha, they found that Muslims who had the highest rate also had the steepest decline in the rates. அதாவது partition time முஸ்லிம்ஸோட fertility rate பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஷார்ப்பஸ்ட் டிக்ளைன் அவங்களோட ஃபர்டிலிட்டி ரேட்டில் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சின்ஸ் இது வந்து நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே வந்து ரிலீஸ் பண்ணனால இது வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல் மல்டி ரவுண்ட் சர்வே. இது வந்து ஹவுஸ் ஹோல்டு வைஸாக வந்து டீட்டெயில்ஸ் வந்து சாம்பிள்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க த்ரூ அவுட் இந்தியா. ஸோ இது வந்து வேரியஸ் ஹெல்த் பராமீட்டர்ஸில் வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணுது. ஃபர்டிலிட்டி ரேட், இன்ஃபேண்ட் ரேட் அண்ட் சைல்டு மார்ட்டாலிட்டி, த ப்ராக்டிஸ் ஆஃப் ஃபேமிலி பிளானிங் பற்றி நம்மளுக்கு தெரியுது, மேட்டர்னல் அண்ட் சைல்டு ஹெல்த், ரீப்ரொடக்டிவ் ஹெல்த், நியூட்ரிஷன், அனீமியா, யூட்டிலைசேஷன் அண்ட் குவாலிட்டி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி பிளானிங் சர்வீசஸ். ஸோ இது எல்லாத்து பற்றியும் அந்த சர்வேலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும், இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த சர்வே ரிலீஸ் பண்ணுறது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் வந்து designated the International Institute for Population Science Mumbai as the nodal agency. So in the IIP avangaloda job enna na coordinate pandradum technical guidance kudukradum and the survey conduct pannumbodhu adha dhaan vandu avangaloda job a irukum. National Family Health Survey oda rendu goals vandu pathina essential data vandu provide pannuvaanga yaarukna Ministry of Health and Family Welfare and other agencies thevapatta ipa policy making edhaadu related ah id related ah venum appadina avangalukkum vandu information vandu kudupaanga. So and also ipa recent ah emerge agra health and family welfare issues adu related ahum avanga vandu or deep insight vandu provide pannuvaanga. So idhaan vandu National Family Health Survey oda rendu goals ah vandu irukku. Second article is process to inject women into NDA by May 2022 government. So government வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி நாங்கள் வந்து என்டிஏல அதாவது நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் உமனையும் கண்டிப்பாக நாங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு நாங்கள் ஒரு மெக்கானிசமும் வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா டெஃபினட்டாக 2022 நெக்ஸ்ட் இயர் நடக்க போகிற எக்ஸாமில் உமனுக்குன்னு ஒரு செப்பரேட் காலம் வந்து நாங்கள் இதில் இன்க்ளூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. பிகாஸ் நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி வந்து 100th இயர் ஆனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ண போகுது. பட் இந்த 99 இயர்ஸில் உமனுக்கு எந்த ஒரு பொசிஷனும் கிடையாது. உமன் வந்து அந்த நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் அவங்க அட்மிட்டே பண்ண மாட்டாங்க பிகாஸ் அவங்க உமன் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால. ஸோ தி அப்பெக்ஸ் கோர்ட் வந்து இந்த கேஸ் வந்து ஹியர் பண்ணாங்க. அந்த ஃபைல் பண்ணது யாருன்னா அட்வொகேட் குஷ் கல்ரா அப்படிங்கிறத தான் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ உமன் அதாவது ஃபீமேல் கேண்டிடேட் வந்து என்டிஏல ஜாயின் பண்ணுறதுக்கு எலிஜிபிளாக இருந்தும் அவங்க ஃபீமேல் அப்படிங்கிறதுனால அவங்கள அலோவ் பண்ணலை என்டிஏ எக்ஸாம்ஸ் வந்து எழுதுறதுக்காக. ஸோ இதுலேருந்து என்னன்னா இட்ஸ் அ வயலேஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட் டு ஈக்வாலிட்டி அப்படிங்கிறதும் வந்து இதுலேருந்து தெரிய வருது. ஸோ அதே வந்து மேல் கேண்டிடேட்ஸ் வந்து ரெக்வயர்ட் குவாலிஃபிகேஷனோட இருந்தாங்கன்னா நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி எக்ஸாமும் நேவல் அகாடமி எக்ஸாமும் வந்து எழுத முடியும். ஆனால் அதே வில்லிங் ஃபீமேல் கேண்டிடேட் சேம் குவாலிஃபிகேஷனில் இருந்தாங்கன்னா பிகாஸ் அவங்களோட ஃபீமேல் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால அந்த எக்ஸாமினேஷன்லேருந்து அவங்க ரிமூவ் பண்ணிடுறாங்க, அதாவது எழுத விட மாட்டாங்க. உமனுக்குன்னு ஒரு காலமே கிடையாது. ஸோ இதெல்லாமே வந்து பிரேக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து டெஃபினட்டாக நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி எக்ஸாம்ஸில் அதாவது ஆர்மி, நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸ் இந்த எக்ஸாம் எல்லா எக்ஸாம்லேயும் வந்து உமன் கேண்டிடேட்டும் வந்து அலோவ் பண்ண போகிறோம். So next is the India considers reciprocal steps to UK quarantine rules.
ஸோ இந்த ஆர்டிக்கல் வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, யூகேல இந்தியாவிலேருந்து போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து வேக்சினேஷன் ப்ராப்பராக ரெண்டு வேக்சினேஷன் டோஸ் முடிஞ்சிருந்தாலும் கூட அவங்களுக்கு அங்கே போய் 10 டேஸ் குவாரண்டைன் ரூல்ஸ் வந்து இருக்குது, அது இல்லாமல் நிறைய ரூல்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஆர்டிக்கல். ஸோ அதுக்கு இந்த ரெஸ்பான்ஸ் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூகே வந்து அந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் விடலை அப்படின்னா நாங்களும் வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவோம் அதே மாதிரி ரூல்ஸை யூகேயோட சிட்டிசன்ஸ்க்கு இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஆர்டிக்கல். அண்ட் நெக்ஸ்ட் இஸ் தி அமிட் ஆஸ்திரேலியா யூகே அண்ட் யூஎஸ் அந்த ஒரு குரூப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த குரூப்பிங் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது இருந்தாலும் கூட நாங்கள் அதை பற்றி டெஃபினட்டாக வந்து என்ன பண்ண மாட்டோம், பேச மாட்டோம், நாங்கள் வந்து ஃப்ரெஞ்சுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பிகாஸ் ஃப்ரெஞ்ச் வாஸ் நாட் ஹாப்பி வித் திஸ் குரூப்பிங், இந்த குரூப்பிங் ஃபார்ம் பண்ணனால ஃப்ரெஞ்ச் வந்து நாட் ஹாப்பி, பிகாஸ் ஃப்ரான்ஸ்க்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் தான் அந்த நியூக்ளியர் சப்மரைன்ஸ் டீலிங் இருந்தது. பட் இப்போ ஆஸ்திரேலியா வந்து யூகே அண்ட் யூஎஸ் கூட பார்ட்னர்ஷிப் சேர்ந்தனால ஃப்ரெஞ்ச் வந்து இதை அப்போஸ் பண்ணாங்க. பட் நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து டெலிஃபோனிக் காலில் வந்து ஃப்ரெஞ்சு பிரசிடெண்ட்டை வந்து பேசியிருந்தார். ஸோ அப்போ வந்து ஃப்ரான்ஸ் வந்து அதை அப்போஸ் பண்ணனால அவங்களுக்கு ஒரு ஒரு சாலிடாரிட்டியாக இருக்கிறனால ஒரு மனிதாபிமானம் அடிப்படையில் ஹியூமானிட்டி அடிப்படையில் வந்து ஜஸ்ட் அவர் பேசினாரோ தவிர நாங்கள் வந்து இந்த குரூப்பிங்கெல்லாம் அப்போஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் இஸ் தி ஹை கோர்ட் அப்போல்ஸ் பேன் ஆன் த யூஸ் ஆஃப் கிராஷ் கார்ட்ஸ் அண்ட் புல் பார்ஸ். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2017லேயே கிராஷ் கார்ட்ஸும் புல் பார்ஸும் வந்து கார்ஸில் அண்ட் வெஹிக்கல்ஸில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ கிராஷ் கார்ட்ஸ் அண்ட் புல் பார்ஸ்னா இன் ஃப்ரண்ட் ஆஃப் வெஹிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் கார்டு வந்து வச்சுருப்பாங்க பேனட்க்கு கீழே. ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது பிகாஸ் அதனால ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதோட எஃபெக்ட் இன்னமும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். ஸோ இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அதை அப்பல் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்டேட் சப்போர்ட் பண்ணிருக்காங்க, இனிமேல் வந்து அதை பேன் பண்ணிடணும் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ திஸ் இஸ் அபவுட் தட் இஸ் அபவுட் திஸ் ஆர்டிகல். நெக்ஸ்ட் இஸ் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் சஸ்பென்ஸ் கிளியரன்ஸ் ஃபார் 800 பவர் பிளான்ட் எக்ஸ்டென்ஷன். ஸோ இதில் நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் பற்றி டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலைஸ்டு பாடி இந்த ட்ரிபியூனல். நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் ஆக்ட் 2010க்கு கீழே தான் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா என்விரான்மெண்ட் ஃபாரஸ்ட் அண்ட் அதர் நேச்சுரல் ரிலேட்டட் ரிசோர்ஸஸ் ரிலேட்டட் கேசஸை எஃபெக்டிவாக டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்தியா தான் வந்து தேர்ட் கண்ட்ரி இந்த மாதிரி ஒரு ட்ரிபியூனல் வந்து ஃபார்ம் பண்ணுறது. அதர் டூ கண்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாண்ட். அண்ட் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்டு கண்ட்ரீஸ் அண்ட் இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் டெவலப்பிங் கண்ட்ரி இந்த மாதிரி ஒரு ட்ரிபியூனல் வந்து கிரியேட் பண்ணுறதுல. அண்ட் இதுக்கு வந்து ஸ்பெஷலைஸ் ஏஜென்சிஸும் வந்து இந்தியாவில் இருக்குது. டோட்டலாக 5 ஸ்பெஷலைஸ் ஏஜென்சிஸ் இருக்குது, போபால், பூனே, நியூ டெல்லி, கொல்கட்டா அண்ட் சென்னையில். அண்ட் டெல்லி தான் வந்து பிரின்சிபல் பிளேஸ் ஆஃப் சிட்டிங் இந்த நேஷனல் கிரீன் ட்ரிபியூனலுக்கு, அதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களோட அப்ஜெக்டிவ்ஸ் வந்து கேசஸை எஃபெக்டிவாக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு, அந்த என்விரான்மெண்டல் ரிலேட்டட் கேசஸை, அதே மாதிரி காம்பன்சேஷன்ஸ் இருந்ததுன்னா தட் இஸ் அந்த அஃபெக்டட் பர்சன்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு அதையும் வந்து கொடுக்கறதும், அந்த கேசஸ் டீல் பண்ணுறதும் என்ஜிடி தான். அதே மாதிரி வேரியஸ் என்விரான்மெண்டல் டிஸ்பியூட்ஸையும் வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இதுதான் வந்து என்ஜிடியோட அப்ஜெக்டிவ்ஸ். இதோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தோம்னா சேர்பர்சன் இருப்பாங்க, ஜுடிஷியல் மெம்பர்ஸ் அண்ட் எக்ஸ்பர்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. மினிமம் 10 இருக்கும், மேக்ஸிமம் வந்து 20 வரைக்கும் இருக்கலாம் மெம்பர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களோட டேர்ம் வந்து 5 இயர்ஸ் அண்ட் தே ஆர் நாட் எலிஜிபிள் ஃபார் ரீஅப்பாயின்மெண்ட். அண்ட் ஹூ அப்பாயிண்ட்ஸ் த என்ஜிடி சேர்மேன் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, இன் அக்கார்டன்ஸ் வித் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. மித்த மெம்பர்ஸ் எல்லாம் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். பட் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட ரெக்கமெண்டேஷன் படி தான் மித்த ஜுடிஷியல் அண்ட் எக்ஸ்பர்ட் மெம்பர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இவங்களோட பவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட் இல்லாமல் இது வந்து ஒரு ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெசல்யூஷனாக இருக்கும், ஸோ தட் எஃபெக்டிவாக கேசஸ் வந்து டிஸ்போஸ் பண்ண முடியும். அண்ட் ஹையர் கோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்விரான்மெண்டல் கேசஸ் நிறையா இருக்கிறனால அந்த கோர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப பேர்டனாக இருக்குது. ஸோ அதையும் வந்து இது கம்மி பண்ணுது நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல். அண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து கேசஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் வந்து இந்த ட்ரிபியூனல் ஃபார்ம் பண்ணதுக்கான ரீசன். அண்ட் எக்ஸ்பென்ஸும் வந்து கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கும். அண்ட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் வந்து ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா அதை வந்து ஒழுங்காக பண்ண சொல்லி என்ஜிடி வந்து கம்பல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஆர்டிக்கலும் வந்து அதை பற்றி தான், 800 பவர் பிளான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு அங்கே இருக்க பீப்புள்கிட்ட வந்து கேட்கணும், பப்ளிக் ஒப்பீனியன் வந்து கேட்கணும். பட் வந்து என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டில் அது வந்து ஒரு ப்ரொசீஜர் பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கறது. பட் இஐஏ வந்து அது கேட்கல. ஸோ அதுக்காக தான் வந்து என்ஜிடி வந்து என்ன பண்ணாங்க, அந்த கிளியரன்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் வந்து ஒழுங்காக பண்ணணும், ப்ராப்பராக பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் கிளியரன்ஸ் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் பார்த்தீங்கன்னா ரிசால்வ்ஸ் வேரியஸ் சிவில் கேசஸ் நிறையா வந்து டிஸ்போஸ் பண்ணுறாங்க. So that's all about NGT. Next is the help for lonely hearts from Kerala Panchayat. So Kottayam district la
ஒரு லோக்கல் பாடியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேரேஜ் ஆகாமல் இருக்கிற சிங்கிள் பர்சன்ஸ் வந்து அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணாங்க, அந்த மேரேஜ் டைரியில் ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களே வந்து ஒரு பிரைடோ க்ரூமோ வந்து பார்த்து கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த இனிஷியேட்டிவ். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேரளாவில் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிகாஸ் ஃபர்ஸ்ட் 3 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 700 பீப்புள் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இஸ் தி கஸ்தூரி ரங்கன் டு லீட் த சிலபஸ் பேனல். ஸோ கஸ்தூரி ரங்கன் அவங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து இஸ்ரோவோட ஃபார்மர் சேர்மனாக வந்து இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதோட டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனாகவும் இருந்திருக்காரு. அண்ட் இப்போ 12 மெம்பர் ஸ்டீரிங் கமிட்டியோட சேர்மனாகவும் இருக்க போகிறாரு. எதுக்காக அப்படின்னா, டு ப்ரிப்பேர் ஆர் டு டெவலப் நியூ நேஷனல் கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க், அதாவது NCERT சிலபஸை திருப்பியும் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கொடுத்துருக்க டைம்லைன் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இஸ் தி நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த ஒரு ஆர்டிக்கல் தான், அதோட கண்டினியூஷன், ஃபர்டிலிட்டி ரேட் ஆஃப் ஹிந்துஸ் அண்ட் முஸ்லிம்ஸ் கன்வர்ஜிங். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அண்ட் மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்க இந்தியாவோட பாப்புலேஷன், காம்போசிஷன் ஆஃப் பாப்புலேஷன் அதை பற்றி. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, போத் முஸ்லிம்ஸ் அண்ட் ஹிந்துஸோட பாப்புலேஷன் அதாவது ஃபர்டிலிட்டி ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளைனும் ஆகுது, அதே சமயத்தில் கன்வர்ஜும் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மார்ஜினல் சேஞ்சஸ் தான் இருக்குது ரெண்டு ரிலீஜனோட ஃபர்டிலிட்டி ரேட். முஸ்லிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2015 2.6, ஹிந்துஸ் வந்து 2.3 அந்த அளவுக்கு தான் வந்து 2.1 தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃப்ரம் 1992 2015 வரைக்கும் இருக்க டைம் பீரியட் எடுத்துக்கிட்டோன்னா ஃபர்டிலிட்டி ரேட் ஆஃப் முஸ்லிம்ஸ் வந்து 4.4 2.6 ஆகும், ஹிந்துஸோட ஃபர்டிலிட்டி ரேட் வந்து 3.3 2.1 ஆகும் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சைல்ட் பியரிங் பிட்வீன் இந்தியாஸ் ரிலீஜியஸ் குரூப்ஸ் வந்து கம்மியாயிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியுது. இந்தியாவோட ஆவரேஜ் ஃபர்டிலிட்டி ரேட் இப்போ வந்து 2.2 இருந்தது, அதே 1992 வந்து பார்த்தீங்கன்னா 3.4 அண்ட் 1950 பார்த்தீங்கன்னா 15.9 இருந்தது. ஆனால் டெவலப்டு கண்ட்ரீஸோட இந்தியாவோட ப்ரெசன்ட் ஃபர்டிலிட்டி ரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜ் ஃபர்டிலிட்டி ரேட் வந்து அதிகமாக தான் இருக்குது. எக்ஸாம்பிள் யூஎஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட ஆவரேஜ் ஃபர்டிலிட்டி ரேட் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக 1.6 தான் இருக்குது, ஆனால் இந்தியா அதை எடுத்துக்கிட்டோன்னா அது 2.2 வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேஜர் 6 ரிலீஜியஸ் குரூப்ஸ் வந்து என்னென்னா, ஹிந்துஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், சிக்ஸ், புத்திஸ்ட் அண்ட் ஜெயின்ஸ். ஸோ இவங்கெல்லாம் வந்து தே ஹவ் க்ரோன் இன் அப்சல்யூட் நம்பர்ஸ் இன் தீஸ் இயர்ஸ். ஆனால் பார்சிஸ் எடுத்துட்டோம்னா 1951 2001 எடுக்கும்போது அவங்களோட பாப்புலேஷன் வந்து ஆல்மோஸ்ட் ஆஃப் ஆயிருக்கு, அதாவது 110,000 60,000 ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1,200 மில்லியன் பீப்புள் இருக்காங்க, அதில் 8 மில்லியன் பீப்புள் வந்து இந்த முன்னாடி சொன்ன மேஜர் 6 ரிலீஜியஸ் குரூப்ஸில் எதுவுமே இல்லை. என்ன ரிலீஜியஸ் குரூப்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா, சர்னாஸ், அதுக்கப்புறம் கோன்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் சாரி தர்ணா, இந்த ரிலீஜியஸ் கம்யூனிட்டிஸில் தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு இந்த ஸ்டடியிலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்ட்ரல் இந்தியாவில் இருக்க உமன் அவங்க தான் வந்து நிறைய சில்ட்ரன் வந்து பியர் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி பீகார் அண்ட் யூபியில். பீகாரில் வந்து டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3.4 அண்ட் யூபியில் டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் பார்த்தீங்கன்னா 2.7 இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேயும் தமிழ்நாடு அண்ட் கேரளாவை எடுக்கும்போது ஃபர்டிலிட்டி ரேட், டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தமிழ்நாடுவில் 1.7 அண்ட் கேரளாவில் 1.6 இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் பர்டிகுலர் ஆர்டிக்கல். நெக்ஸ்ட் இஸ் தி ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் cuts India's 2021-22 growth forecast to 10%. So, முன்னாடி ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து இந்தியாவோட க்ரோத் வந்து 11%னு சொல்லியிருந்தாங்க, பட் இப்போ அது 10%னு வந்து சொல்லிட்டாங்க. அண்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்புட் காஸ்ட் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்புட் காஸ்ட், ஒரு ப்ராடக்டோட இன்புட் காஸ்ட் ரைஸ் ஆச்சுன்னா அதோட அவுட்புட் காஸ்ட்டும் என்னாகும், கண்டிப்பாக வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து இன்ஃப்ளேஷன் வந்து இன்னும் அதிகப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 5.5% வந்து இன்ஃப்ளேஷன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது, ஃப்ரம் 5.2% வந்து முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கான ரீசன்ஸ்லாம் வந்து என்ன, ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா, கோவிடோட செகண்ட் வேவ் தான் இதுக்கு வந்து ஒரு ரீசன் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேங்க் வந்து திருப்பியும் வந்து எக்கனாமி வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரீபவுண்ட் ஆகணும் இந்த ரிமைனிங் 3 quarters அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் அதிகமாகிறதுக்கு காரணம் வந்து என்னென்னா, குளோபல் லெவலோட ஆயில் ப்ரைசஸ். பிகாஸ் நம்ம நிறைய ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட் தான் வந்து பண்ணுறோம், அண்ட் நம்மளோட ஃபியூயல் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. பெட்ரோல் டீசல் காஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு அதிகமாகிட்டே தான் இருக்குது.
இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் ஃபார் பல்சஸ் அண்ட் வெஜிடபிள் ஆயில் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டில் போயிட்டு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மான்சூன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால, மான்சூன் ரெயின்ஃபால் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இதுவும் வந்து என்னாகுது, இன்ஃப்ளேஷனரி ப்ரெஷருக்கு ஆட் ஆகுது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயில் ப்ரைஸஸ் அண்ட் கமோடிட்டி ப்ரைஸஸ் அதிகமானால் டெஃபினட்டாக வந்து இன்புட் இவ்வளோ இன்க்ரீஸ் த இன்புட் காஸ்ட் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டும் டெஃபினட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது ஃபைனலாக யாருக்கு தான் போகும், ஃபைனலாக வந்து யாருக்கு போய் இன்சிடென்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தா கன்சியூமர்ஸ், பிகாஸ் கன்சியூமர்ஸ் தான் வந்து ஃபைனல் ரேட் வந்து பே பண்ணும் அண்ட் அவங்களுக்கு அந்த ரீட்டைல் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ த புஷ் ஃபேக்டர்ஸ் அந்த செகண்ட் ரவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆஃப் பர்சிஸ்டன்ட்லி ஹை ஹெட்லைன் இன்ஃப்ளேஷன் ஃப்ரம் த லாஸ்ட் இயர் வில் கீப் கோர் இன்ஃப்ளேஷன் எலிவேட்டட். ஸோ ஹை ஹெட்லைன் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா போத் வாலட்டைல் கமோடிட்டிஸ் அண்ட் ஸ்டேபிள் கமோடிட்டிஸ் எல்லாத்தோட இன்ஃப்ளேஷன் ரேட்டும் எடுத்துக்கிறது தான் வந்து ஹை ஹெட்லைன் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இன்க்ரீஸாக இருக்கிறனால டெஃபினட்டாக கோர் இன்ஃப்ளேஷன், கோர் இன்ஃப்ளேஷன்னா வாலட்டைல் கமோடிட்டிஸ்லாம் வந்து இன்ஃப்ளேஷன் கேல்குலேஷன் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் வந்து கோர் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் டெஃபினட்டாக எலிவேட்டடாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஏடிபி ரிலீஸ் பண்ண டேட்டா. அண்ட் ஏடிபி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு ரீஜனல் டெவலப்மெண்ட் பேங்க். ஸோ 1966 டிசம்பரில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. ஹெட்குவார்ட்டர்ஸ் வந்து ஃபிலிப்பைன்ஸ் மணிலா அப்படிங்கிற ஒரு ஏரியா, மணிலா ஃபிலிப்பைன்ஸ். ஸோ யாரெல்லாம் இதில் மெம்பராக இருக்கலாம் ஏடிபியில் அப்படின்னு வந்து பார்த்தா யுனைடட் நேஷன்ஸோட எக்கனாமிக் அண்ட் சோஷியல் கமிஷன் ஃபார் ஏஷியா அண்ட் பசிஃபிக், யுனைடட் நேஷன்ஸ் எக்கனாமிக் அண்ட் சோஷியல் கமிஷன் ஃபார் ஏஷியா அண்ட் பசிஃபிக். ஸோ அந்த மெம்பர்ஸும் அண்ட் நான் ரீஜனல் டெவலப்டு கண்ட்ரீஸ், அந்த ரீஜனில் இல்லாத டெவலப்டு கண்ட்ரீஸும் வந்து யார் மெம்பர்ஸாக இருக்கலாம். ஸோ இதோட ஓட்டிங் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வேர்ல்ட் பேங்க் மாதிரியே தான், லைக் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஓட்டிங் ரைட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாப் ஃபைவ் கான்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜப்பான் அண்ட் யுஎஸ்ஏ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 15.6% கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சைனா இட் கான்ட்ரிபியூட்ஸ் 6.4%, இந்தியா வந்து 6.3% அண்ட் ஆஸ்திரேலியா இட் கான்ட்ரிபியூட்ஸ் 5.8%. ஸோ அவங்களோட கான்ட்ரிபியூஷனுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட ஓட்டிங் ரைட்ஸும் இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி 68 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஏடிபியில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி 68 மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் 49 மெம்பர்ஸ், 49 அவுட் ஆஃப் 68 வந்து பார்த்திங்கன்னா வித்தின் ஏஷியா, ஏஷியன் ரீஜன்ஸ்லையே தான் இருக்காங்க. ஸோ இவங்களோட ஜாப் என்னவாக இருக்குன்னா பாவர்ட்டி வந்து ரெடியூஸ் பண்ணுறது, ஏஷியா அண்ட் பசிஃபிக் ரீஜன்ஸில் பாவர்ட்டி வந்து கம்மி பண்ணுறது தான் இவங்களோட மேஜர் டாஸ்காக வந்து இருக்கும். ரீஜனல் லெவலில் வந்து ஒரு இன்டெக்ரேஷன் வந்து ஏற்படுத்துது, என்விரான்மெண்டலி சஸ்டைனபிள் க்ரோத் வந்து கொண்டு வராங்க, அதே மாதிரி நிறைய லோன்ஸ் தருவாங்க, கிராண்ட்ஸ் தருவாங்க. எதுக்காக அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்காக, ஹெல்த் கேர் சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறதுக்காக, கிளைமேட் சேஞ்ச்னால இம்பாக்ட் ஒரு பர்டிகுலர் கண்ட்ரி இம்பாக்ட் ஆச்சு அப்படின்னா அதில் வந்து பெட்டராக வந்து அது எப்படி வந்து அந்த கண்ட்ரியை மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நிறையா ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஏடிபி வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த கண்ட்ரியை வந்து ஒரு நல்ல ஒரு டெவலப்பிங் ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு வரது தான் வந்து ஏடிபியோட ஜாபாகவே இருந்தது. ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க். ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் டுடேஸ் நியூஸ் அனாலிசிஸ். தேங்க்யூ.